श्रीरूपं सागरजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादां सगगन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि गरी प्रिये नमो विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी प्रभु जी दंडवत प्रणाम உங்க எல்லோரையும் ஹரே கிருஷ்ணா எல்லோருக்கும் தண்டவத் பிரணாம் உங்க எல்லோரையும் இந்த மார்னிங் கிளாஸுக்கு பாகவதம் கிளாஸ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு வருக வருக என்று இஸ்கான் குல்லாய் மேங்களூர் சார்பிலும் நாமனிஷ்டா பிரபுவின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருக்கும், நான் ஷேர் பண்ணிடுறேன். எனக்கு கூட கால் பண்ணலாம், என் நம்பர் இருந்ததுன்னா கூட. ஆக்சுவலா நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மங்களத்துக்கு. நெக்ஸ்ட் டைம் பண்ற மாதாஜி. நீங்களே இல்லன்னு பார்த்துட்டு தான் நாங்க ஒண்ணும் பண்ணல. ஓகே. ஏன்னா அது நம்மளோட இப்போ இந்த மாசம் நடந்துட்டு இருக்கா, என்ன சொல்றது, ஆமா புருஷோத்தமன். சோ அதனால காத்தால கொஞ்சம் மங்களாரத்தி எல்லாம் முடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா ரவுண்ட் எல்லாம் இருக்கறனால நேரம் ஆயிடுறது, வேற ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. மாதாஜி உங்க நம்பரை எங்களுக்கு சாட்ல போடுங்க மாதாஜி, நாங்க நோட் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகே, இப்பயே போடுறேன் மாதாஜி, இப்பயே போடுறேன். இதனால ஏன் ஷேர் பண்ண முடியல, எனக்கு ஹோஸ்ட் மாதாஜி பண்ணிட்டா, ஆனாலும் ஷேர் பண்ண முடியலையே. ஃப்ரம் 5 ஒரு நிமிஷம் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. யாருக்கிட்டயாவது அதுக்குள்ள வருஷம் இருந்தா வாசிக்கிறீங்களா? இருக்கு மாதாஜி, நான் வாசிக்கிறேன். மாதாஜி நீங்க வருஷம் வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா, வாசிங்க. எது மாதாஜி? 13:1.8.30. நீங்க படிங்க. 11 13 யார்கிட்ட ரெடியா இருக்கோ 13 படிங்க. 13 வேண்டாம், படிங்க. அனன்ய விஷயாத்மனாம் சுதர்சனேன ஸ்வாஸ்திரேன ஸ்வானாம் ரக்ஷாம் யதாத் விபுஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் என்னோட தெரியுறதா எல்லாருக்கும்? ஸ்கிரீன்ல வரல. ஓ தெரியலையா? ஸ்கிரீன்ல வரல. தெரியலையே பின்ன. சரி, எல்லார்கிட்டையும் இருக்கு இல்லையா, நம்ம அப்படியே படிச்சிடலாமா? நான் படிக்கிறேன். அனன்ய விஷயாத்மனாம் சுதர்சனேன ஸ்வாஸ்தனேன ஸ்வானாம் ரட்சாம் யதாத் விபுஹு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வேர்டு டு வேர்டு மீனிங் படிச்சிருங்க மாதாஜி. யாசனம் ஏராபத்தை வீட்சிய கண்டு, தத் அந்த, தேஷாம் அவர்களுடைய, அனன்ய வேறெந்த, விஷய வழிகளும் ஆத்மானாம் அவர்களுக்கு ஆதாரமாக, சுதர்சனேன ஸ்ரீகிருஷ்ணரின் சக்கரத்தினால், ஸ்வ அஸ்வரேன ஆயுதத்தினால், ஸ்வானாம் அவரது சொந்த பக்தர்களின், ரக்ஷாம் பாதுகாப்பு, வியாதாத் அதை செய்தார், விபுகு சர்வ வல்லமையுள்ளவர். ஹரே கிருஷ்ணா. சர்வ வல்லமையுள்ள பரமபுருஷ பகவான் ஆகிய ஸ்ரீகிருஷ்ணர்
பூரண சரணாகதி அடைந்த ஆத்மாக்களாகிய அவரது தூய பக்தர்களுக்கு பேராபத்து சம்பவிக்க போவதைக் கண்டு அவர்களை காப்பாற்றுவதற்காக உடனே தமது சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்தார். பொருளுரை. அஸ்வத்தாமனால் பிரயோகிக்கப்பட்ட அனைத்திலும் மேலான ஆயுதமாகிய பிரம்மாஸ்திரம் அணு ஆயுதத்தை போன்றதாகும். ஆனால் அதைவிட அதிக ஒளி கதிர்களையும் வெப்பத்தையும் கொண்டதாகும். இந்த பிரம்மாஸ்திரம் வேதங்களில் உள்ள ஒரு மென்மையான ஓசை அல்லது மந்திரத்தினால் உண்டாக்கப்படுகிறது என்பதால் இது அதிக சூட்சமம் வாய்ந்த ஓர் ஆயுதமாகும். இந்த ஆயுதத்தின் மற்றொரு நன்மை என்னவெனில் இது அணு ஆயுதத்தை போல் கண்மூடித்தனமானது அல்ல. ஏனெனில் இதை குறியை நோக்கி மட்டுமே செலுத்த முடியும், வேறிடத்தில் அல்ல. பாண்டு வம்சத்தில் உள்ள எல்லா ஆண்களையும் கொல்வதற்காகவே அஸ்வத்தாமன் இந்த ஆயுதத்தை பிரயோகித்தான். ஆகவே ஒரு விதத்தில் இது அணுகுண்டுகளை விட அதிக ஆபத்தானது ஆகும். ஏனெனில் அதனால் மிகவும் பாதுகாப்பான இடத்தையும் கூட குறி தவறாமல் சென்று தாக்க முடியும். இதையெல்லாம் அறிந்திருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை தவிர வேறு ஒருவரையும் அறிந்திராத அவரது பக்தர்களை காப்பாற்றுவதற்காக அவரது சொந்த ஆயுதத்தை உடனே கையில் எடுத்தார். பகவான் பக்தர்களுக்கு தோல்வி என்பதே இல்லை என்று பகவத்கீதையில் பகவான் தெளிவாக வாக்களித்திருக்கிறார். மேலும் பக்தருடைய பக்தி தொண்டின் தரத்திற்கும் அளவிற்கும் ஏற்ப அவர் நடந்து கொள்கிறார். அனன்ய விஷயாத்மானாம் என்னும் சொல் இங்கு குறிப்பிடப்பட்டதாகும். பாண்டவர்கள் அனைவரும் மிகச்சிறந்த வீரர்கள் என்ற போதிலும் அவர்கள் பகவானின் பாதுகாப்பையே முழுமையாக நம்பியிருந்தனர். ஆனால் பகவான் மிகச்சிறந்த வீரர்களையும் கன நேரத்திற்குள் அலட்சியமாக வென்று விடுவார். அஸ்வத்தாமனின் பிரம்மாஸ்திரத்தை தடுப்பதற்கு பாண்டவர்களுக்கு போதுமான அவகாசம் இல்லை என்பதை கண்ட பகவான் அவரது சபதத்தையும் மீறி தனது ஆயுதத்தை கையில் எடுத்தார். குருச்சேத்திர போர் முடிவுறும் நிலையில் இருந்த போதிலும் அவரது சபதத்தின்படி அவரது சொந்த ஆயுதத்தை அவர் கையில் எடுத்திருக்க கூடாது. ஆனால் சபதத்தை விட எதிர்பாராத அவசர காலம் அதை விட முக்கியமானதாக இருந்தது. அவர் பக்த வத்சலன் அல்லது பக்தர்களை நேசிப்பவர் என்று புகழப்படுகிறார். இதனால் சபதத்தை ஒருபோதும் மீறிவிடாதவனான உலகாயாத சன்மார்க்கனாக இருப்பதை விட பக்த வத்சலனாக இருப்பதையே அவர் விரும்புகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இதுல என்ன சொல்லியிருக்கா பாருங்க. அனன்ய. நம்ம அனன்ய வேற எங்கெல்லாம் படிச்சிருக்கோம்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா சொல்றேன்ல. வேற எந்த அனன்யா சிந்தையந்தோமா இல்லையா? சோ இங்க பகவத்கீதையில அப்புறம் வேற பக்தவத்சலா பாத்தீங்களா வருஷம் இன்னைக்கு என்னென்ன வருஷம்லாம் இருக்கு. பக்தவத்சலா வருஷம் நம்ம எங்க பார்த்திருக்கோம் பகவத்கீதையில? திருப்பியும் சொல்லுங்க பார்க்கலாம். பகவத்கீதையில அர்ஜுனருக்கு சொல்லும் பொழுது அர்ஜுனர் 9வது சாப்டர்ல கிப்ரம் பவதி தர்மாத்மா. கிப்ரம்னா என்ன? உடனே அடுத்த செகண்ட் கூட கிடையாது. தத் க்ஷணாத் அப்படின்னு நம்ம பாகவத்துல படிக்கிறோம் இல்லையா? பாகவதத்தை கேட்டோம்னாக்க தற்க்ஷணாத் நம்ம இதயம் தூய்மை அடைஞ்சிடும் அதே நிமிஷத்துல. அத மாதிரி பகவான் சொல்றார் கிப்ரம் பவதி தர்மாத்மா. என்ன ஒருத்தன் நினைச்சா உடனே நான் வந்துருவேன். எப்படி? அவர் எங்க இருந்தாலும் சரி, அவரோட சுதர்ஷன் சக்கரம் அவருக்கு மேல. சுதர்ஷன் சக்கரம் மனசை விட வேகமா போகும். போன 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த பகவான் மனசுதான் உள்ளதுலயே காற்றையும் விட வேகமானது. அந்த இல்ல அது வேற மாதாஜி. அது நம்ம மனசை கட்டுப்படுத்துறதுக்காக சொல்ற. மனசோட அர்ஜு அங்க வேகம்ங்கிறது அடக்க முடியாத ஆசை. ஓகேயா? இங்க வேகம்ங்கிறது ஸ்பீடு. ஓகே. சோ அந்த பகவானோட சுதர்ஷன் சக்கரம் யாருக்காக எல்லாம் பகவான் சுதர்ஷன் சக்கரத்தை எடுத்திருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கஜேந்திர மோட்சம், ஜகாய் மதாய், அப்புறம் சிசுபால்,
சிசுபாலன். முனிவருக்காக எடுத்திருக்கிறார் மாதாஜி. ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். சுதர்ஷன் சக்கரம் வந்து நம்ம அம்பரீஷ மகாராஜ் காப்பாத்துறதுக்காக துர்வாச முனிக்கு பின்னாடி அந்த சுதர்ஷன் சக்கரம் அப்படி போறது. அவர் பயந்துடுச்சுன்னு பகவான் கிட்டயே போறார். ஓ பகவானே என்ன காப்பாத்துன்னு. அவர் சொல்லிட்டார், இல்லப்பா கிடையாது, நீ என் பக்தனுக்கு அபராதம் பண்ணியிருக்க, நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும், போ என் பக்தன் கிட்ட போ அப்படின்ட்டார். அதே மாதிரி தானே சைத்தன்ய மகாபிரபுவும் அவன் மதாய் போய் கேட்கும்போது என்னை மன்னிச்சுடுங்கன்னு சொல்லும்போது, நீ எனக்கு அபராதம் பண்ணிருந்தா நான் உன்னை உடனே மன்னிச்சிருப்பேன், நீ என்னோட பக்தனுக்கு பண்ணிட்ட. ஸோ இங்க ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன சொல்றா, பாண்டவர்கள் அப்படிப்பட்ட பக்தர்கள். அந்த பாண்டவர்களுக்கு அனன்யாஸ் சிந்தையந்தோமா, பகவானை தவிர வேற எந்த ஒரு நினைப்புமே கிடையாது. எப்பயும் அவ பகவானையே நினைச்சுட்டு இருக்கா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி லைவ். ஹரே கிருஷ்ணா ராதிகா மாதாஜி லைவ் என்னன்னு ஸ்டாப் பண்ணிடுறீங்களா? ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணிடுங்க. அதான் ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு இப்ப பண்றேன். ஒரே நிமிஷம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.